ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா நம்மளோட ஐ எம் a டெவில் ஆஃப் மை வேர்ல்டு இது ஒரு ரிங்டோன் எப்படி ஏற்றுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? நீங்கள் முதல்ல ஐ எம் a டெவில் ஆஃப் மை வேர்ல்டுன்னு டைப் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ரிங்டோன் டவுன்லோட்னு கடைசியில் கொடுத்துருங்க. வேறுங்க வேர்ல்டு எங்கேயா போச்சு? இது இருக்குது வேர்ல்டு. வெயிட் பண்ணுங்க. வாயிலே வர படிக்கிற சிச்சி. ரிங்டோனு அது ரிங்டோன் டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா முடிச்சு போச்சு. டவுன்லோட் ரிங்டோன் இருக்குது பாருங்கள். அமைக்கிட்டு செகண்ட்லேயே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்க் அமுக்குங்க. அந்த லிங்க் அமுச்சோன்னே முதல்ல செக் பண்ணிப்போம் நம்ம பார்த்துங்கன்னு. நான் இங்கிலீஷில் மாட்டிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இது இருக்குது. இதுதான் என்னோட சாங் இதுதான் நான் சொல்லியிருந்தேன். கீழே டவுன்லோடு இருக்குது, அது பக்கத்துலேயே அது டவுன்லோடு கொடுத்து இது மாதிரி கொஞ்சம் ஆயிரம் வரும். நல்லா ஸ்கிப் பண்ணி விட்டு செட்டாஸ் டவுன்லோட் ஆண்ட்ராய்டு. நாம் எப்போவுமே வழக்கம் போல் டவுன்லோட் ஆண்ட்ராய்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆயிரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.